எல்லாருமே எல்லாரோட ரிவ்யூஸும் கேட்டிருப்பீங்க. அதில் பொதுவாக சொல்லப்பட்ட விஷயங்கள் என்கேஜிங்காக இல்லை, எக்ஸைட்மெண்ட் கொடுக்கல, 1001 பரதேசி மாதிரி இருக்குது இதெல்லாம். ஆனால் ஏன் என்கேஜிங் ஃபேக்டர் இல்லாமல் போணுச்சுன்னு பெருசாக யாரும் சொன்ன மாதிரி தெரியல. அதுக்கு முக்கியமான காரணம் ஆராத்தி. தங்க சுரங்கத்தை பாதுகாக்கிற தேவதையோ பேயோ இல்லை சூனியக்காரியோ எதுவோ இருந்துட்டு போகுது, அது தங்கத்தை பாதுகாக்குது. ஸோ ஆராத்தி நல்லவ. தங்கத்தை லாபத்துக்காக தேடுற பிரிட்டிஷ்காரன் பேசிக்காக கெட்டவன். நம்ம தங்கலானுக்கு நிலத்தை மீட்கணுங்கிற மாதிரி தேவைகள் இருந்தாலும் பிரிட்டிஷ்காரனுக்கு துணையாக ஆராத்தியை ஜெயிக்க நினைக்கிறதுல நமக்கு எப்படி எக்ஸைட்மெண்ட்டோ இல்லை என்கேஜிங்காக கிடைக்கும்? இதுதான் தங்கலானோட மிகப்பெரிய சேதாரம். தோக்கடிக்கப்பட வேண்டிய ஆளு பிரிட்டிஷ்காரன்னு நமக்கு தெரிஞ்சது தங்கலானுக்கு தெரியறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. இதை நம்ம செல்வராகவன் 1001 புத்திசாலித்தனமாக கடந்திருப்பார். சோழர்களை தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் ரீமாசன் குரூப் பாண்டியர்கள்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை அது முன்னாடியே சொல்லப்பட்டிருந்தா நாம ஆரம்பத்தில் என்ஜாய் பண்ணி பார்த்த பல காட்சிகள் நம்மளால அப்படி பார்த்துருக்க முடியாது. ஹீரோ கதாபாத்திரம் மேலே நமக்கு கோபம் கூட ஏற்பட்டிருக்கலாம் அவங்களுக்கு உதவி பண்ணுறதுனால. இது என்னோட புரிதல். குதிரையை ஓட வைக்கிறவனும் பெண்ணா மாறுறதே தண்டனைன்னு நினைக்கிற பிற்போக்குவாதிகளுக்கு மத்தியில் 1000 சேதாரம் இருந்தாலும் தங்கம் தான்.